390க்கு பார்த்தோம் அப்படின்னா கூலண்ட் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு ஒரு வழியாக. இப்போ சேஞ்ச் பண்ணதுக்கு அடுத்து பார்த்தோன்னா வண்டியை வந்து வீட்டு பக்கத்துலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்களே மாற்றும்போது ஏதாவது ஃபால்ட் எதாவது ஆகியிருந்தது அப்படின்னா தூரத்தில் போய்ட்டு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நான் வந்து இங்கேயே பக்கத்துலேயே வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். சைலன்சர் எக்ஸாஸ்ட்டை வந்து கழட்டி மாற்றவே அந்த இடத்துலலாம் ஆயில் பட்டிருந்தது. அந்த இடத்துல இருந்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா புகை வந்து வரும். காட்டுறோம் பாருங்கள். எக்ஸாஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணி போட்டேன். வண்டி வந்து கொஞ்ச நேரம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஹீட்டை ECU வந்து சென்ஸ் பண்ணி ரேடியேட்டரை வந்து சுற்ற வைக்கும். உங்களுக்கு சப்போஸ் கூலண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓவர் ஃபுல்லிங்லேயும் அந்த டேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன நெட்டு வந்து இங்கே இருக்குது ஸ்க்ரூ. இதை வந்து லூஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இங்கே வந்து வெளியில் வந்துடும். இந்த வழியாக லெவலு கரெக்டாக வெளியே எடுத்துக்கலாம். தனியாக வீடியோ எடுக்காமல் கட்டினேன் அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் வந்து கழட்டி மாட்டிடுவேன். வீடியோ எடுக்கவே எனக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அரை நாளுக்கு மேலே ஆகிடுச்சு. நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருந்துருச்சு. அதெல்லாம் பேக்ரவுண்டு சவுண்டு பார்த்திங்கன்னா நிறைய வந்துருச்சு. சரி எடுத்துட்டேன். ஒரு வழியாக வீடியோ எடுத்தாச்சு. இப்போ ரேடியேட்டரை மட்டும் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ பார்த்தோம் அப்படின்னா ரேடியேட்டரை வந்து ஃபுல்லாக கழட்டி க்ளீன் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஆஃப் ரோடு போவோம், இல்லைனா சிட்டிக்குள்ளே சொல்லவே தேவையில்லை, டஸ்ட்டு வீல்லே வந்து அப்படி ஒட்டுது. ஓவர் ஃபுல்லாக கூலண்ட் வந்து அதில் வந்து ஊற்றிட்டிங்க. அப்புறம் அந்த ஏர்லாக் 10ஆம் நம்பர் ஸ்பேனர் இது பார்த்திங்கன்னா இந்த சைடில் சின்னதாக ஒரு போல்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் லைட்டாக அப்படி பண்ணி விட்டோம் அப்படின்னா கூலண்ட் வந்து அங்கே இது உள்ள சரியாக நீங்கள் ஊற்றாமல் விட்டாலும் கரெக்டான ஒரு இது வந்து வந்துடும். இங்கே வெளியில் வரும்போது டைட் பண்ணிக்கங்க. கூலண்ட்டோட அளவு வந்து எவ்வளோ இருக்குது அதில் அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கங்க. லைட்டு வெளிச்சம் அடித்தா தான் அந்த டப்பாவில் வந்து கூலண்ட் வந்து மேக்ஸிமம் மினிமம் எவ்வளோ இருக்குது அப்படின்ற வந்து தெரியுது. அப்படின்னா லைட்டாக வண்டியை வந்து ஷேக் பண்ணி பார்க்கணும். ஓகே, கூலண்ட்டு பார்த்தோன்னா லைட்டாக வந்து வழியுது. ஏர் வந்து இந்த மாதிரி தான் வெளியில் எடுக்கணும். இப்போ கொஞ்சம் நேரம் வண்டி வந்து ஐட்லிங்லேயே இருக்கட்டும். ஹீட்டு பார்த்தோன்னா ஏறிட்டே இருக்குது. நீங்கள் சப்போஸ் ப்ளக்கை வந்து கரெக்டாக ரேடியேட்டரோட ஃபேனோட ப்ளக்கை வந்து மாட்டிட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டுன்னு சம்டைம்ஸ் அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வண்டி பெருசாக செலவு வச்சிரும். ரேடியேட்டரோட கேப்பெல்லாம் வந்து கரெக்டாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, சம்டைம்ஸ் வந்து வீடியோ வந்து ரெக்கார்டர் பண்ணாமலே நான் பாட்டுன்னு பேசிகிட்டே இருந்துருவேன். அதனால தான் பார்த்தேன். ரெக்கார்டர் வந்து ஆகிட்டு தான் இருக்குது. 4 பாயிண்ட் வந்து ஏறிடுச்சு. இன்னும் ரேடியேட்டர் வந்து ஆன் ஆகிற சவுண்டு வந்து வரலை. ரொம்ப நேரம் ஆகுது. நான் கூட சீக்கிரமாக ஃபேன் ஆன் ஆகிடும் அப்படின்னு பார்த்தேன். ஹீட் ஆகிட்டே இருக்குது. ஹீட் ஆகி அது ECUக்கு சென்ஸ் பண்ணால் தான் ஃபேனே வந்து ரொட்டேஷன் ஆகும். அவ்வளோ நேரம் ஆகிட்டுருக்கு. நான் பார்த்தீங்கன்னா கூலண்ட் வந்து இது வரைக்கும் கம்பெனியில் நான் வாங்கும்போதே மோட்டோவில் இந்த பச்சை கலரில் கொடுத்தது இதை தான் இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணுறேன். இன்னும் ஹை டெம்பரேச்சர் கூலண்ட் எல்லோ கலரில் இருக்கிறது அது இருக்குது. ஒவ்வொரு விஸ்காசிட்டியில் ஒவ்வொரு மாடல் இருக்குது. பட் இது பார்த்திங்கன்னா இந்த கூலண்ட் பார்த்திங்கன்னா 210 ரூபா 215 ரூபா தான் ரேட்டு வருது. நம்ம எப்போ வேணுமோ அடிக்கடி வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனாலேயே நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கூலண்ட்டை தான் இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வழிஞ்சுது ஏதாவது இதாகிடுச்சு அப்படின்னா கீழே சொட்டினோடனே இந்த கூலண்ட் வந்து டார்க்காக வந்து க்ரீன் கலரில் வந்து ஈஸியாக தெரியுது. இதே மற்ற கூலண்ட்லாம் ஊற்றினோன்னா அந்த அளவுக்கு கீழே வந்து கூலண்ட்டு லீக்கேஜ் ஆகுது அப்படின்னு தெரியுமான்னு எனக்கு வந்து தெரியலை. ஓகே, பக்காவாக வந்து ரேடியேட்டர் வந்து ஆன் ஆகிடுச்சு. சவுண்டு கேட்குதுங்களா? சும்மா அந்த சவுண்டே பார்த்தீங்கன்னா தனியாக கேட்குது. அப்படியே இந்த சைடில் ஃபேனை காட்டுறோம் பாருங்கள். ஃபேன் வந்து கோப்ரோட வெளிச்சத்துக்கு தெரியுமான்னு தெரியல. இந்த ஹாரன் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்குது. சவுண்டு கேட்குதுங்களா? சும்மா ரேடியேட்டரை வந்து க்ளீன் பண்ணி போட்ட உடனே சவுண்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. துண்டாக கேட்குது அப்படியே சவுண்டு புஷ்ஷுன்னு.
ஓகே, எல்லாமே நெட்டு போல்டு இந்த கார்டு ரேடியேட்டர் கார்டெலாம் வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். 390யோட வீடியோ வந்து அடுத்தடுத்து வேறு ஏதாவது நான் வந்து போடுறேன். ஓகே, பாய்.